ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நான் இப்போ கொஞ்சம் ரெக்கவர் ஆகிட்டேன். 2 டேஸாக எனக்கு வந்து பயங்கரமான த்ரோட் பெயின், கோல்டு, காஃப், அதனால் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்க முடியல. ஆக்சுவலாக நம்ம என்னதான் வந்து டாக்டர்கிட்ட போய் மெடிசன்ஸ் எல்லாம் சாப்பிட்டாலும் சில ஹோம் ரெமெடிஸ் எல்லாம் பண்ணால் மட்டும்தான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ரெக்கவர் ஆக முடியும். இப்போ எல்லா ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கு, கிளைமேட்டும் நல்லாவே சேஞ்ச் ஆயிருச்சு. இப்போ கிளைமேட் சேஞ்ச் இருந்துச்சுன்னா கம்பல்சரி ஒரு வைரல் வந்தே போகும் ஊருக்குள்ள. தொண்டை வலி இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு கெட்டி டவலை ஒரு வடச்சட்டிலையோ இல்ல தோசைக்கல்லையோ லைட்டா ஸ்டவ்ல வந்து சூடு பண்ணிட்டு அது மேல அப்படியே வச்சு அந்த இதமா இருக்கிற அந்த சூட்டை வந்து கழுத்தை சுத்தியும் வச்சீங்க அப்படின்னா அவ்வளவு இதமா இருக்கும். த்ரோட் பெயினே பாதி கம்மியான மாதிரி தெரியும் உங்களுக்கு. நைட்ல சளி இருக்கும்போது இந்த இருமல் வந்து குத்தி குத்தி தூங்கவே விடாது. அப்படி இருக்கிறவங்க ஒரு 10 உலர் திராட்சைய தூங்குறதுக்கு முன்னாடி சாப்பிட்டுட்டு ஒரு டம்ளர் சுடுதண்ணியும் குடிச்சிட்டு படுத்தோம் அப்படின்னா அந்த மாதிரி இருமல் எல்லாம் வராம ஸ்டாப் ஆயிரும். சளிக்கு ஒரு சூப்பர் கசாயம் தான். 1 டம்ளர் தண்ணியில மல்லி, சீரகம், மிளகு, சுக்கு, கிராம்பு, பட்டை, மஞ்சள் இதெல்லாம் போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு இறக்குனதுக்கு அப்புறம் ஒரு 2 டிராப் எலுமிச்சம்பழம் விட்டு குடிச்சா சூப்பரா இருக்கும்.